இப்படி செஞ்சீங்கடா. ஏதோ ரெண்டு குடும்பத்துக்கும் வீட்டோட இந்த பகைய நடுத்தரவு கொண்டாந்து ஊரே நம்ம பத்திரிக்கும்படி செஞ்சுட்டேடா. என் மக அறிவாளி ஊர் வச்சு வாழ்றவன் நான் பூரிச்சு போயிருந்தேனே. அப்படிப்பட்டவங்க ஆனா எனக்கு இப்படி ஒரு பையன் அவன் தேரணும். தப்புதான்ப்பா, தப்புதான். எப்படியாவது பகனிஞ்சி மறுபடியும் உறவு வளரணுங்கிறதுக்காக புதையல் வச்சனே, அது தப்புதான். அது மட்டும் இல்லை, சின்ன வயசுல இருந்து எங்க ரெண்டு பேரையும் ஆட விட்டு ஓட விட்டு அன்ப வளர விட்டீங்களே, அதுவும் தப்புதான். பருவம் வந்ததும் முத்துவுக்கு வள்ளி, வள்ளிக்கு முத்துன்னு சொல்லி மகிழ்ந்ததும் அந்த மகிழ்ச்சியிலே நாங்க வாழ்ந்தது தப்புதான். ஏதோ ஒரு பழைய பகையை சொல்லி உயிருக்கு உயிரா இருந்த எங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு வச்சுங்களே, அதுக்கு பிறகு நான் உயிரோட இருக்கிறேன், அதுவும் தப்புதான்ப்பா, அதுவும் தப்புதான். முத்து, போதும்பா போதும். உன்னுடைய உள்ள கொதிப்பு எனக்கு புரியுது. என்னாலே மழைக்கு ஏற்பட்ட கொடுமை தாகிற சக்தி என்கிட்ட இல்லையப்பா. அன்னைக்கு ஏதோ ஒரு ஆத்திரத்தை பேசி உறவை முறிச்சுக்கிட்டேன். இவ்வளவு நடந்து நான் மறுபடியும் அவன் காலில் போய் விழுந்தா உன் அப்பனுக்கும் குடும்பத்துக்கும் ஒரு தீராத பழியா போயிடுமே. என் உயிரை இப்பவே முடிச்சுக்கிறேன். நான் உண்டாக்கின பழி என்னோடய தீரட்டும். அதுக்கு பிறகு நீ வெள்ளி கல்யாணம் செய்துக்கிட்டு சந்தோஷமா இருப்பா. ஒரு பாவத்தை செஞ்சுட்டு அதை மறைக்கிறதுக்காக அடுக்கடுக்கா எத்தனை பாவத்துக்கு வழிகாட்டுறீங்க.